நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வயலை வந்து சுத்தம் பண்ண தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு இந்த வரப்பு ஃபுல்லாக சுத்தம் பண்ண தான் வந்திருக்கோம். பாருங்கள் அந்த காடை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சரியான காடு. ஏன்னா தண்ணி விட்டுட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணோம்னா கண்டிப்பாக சுத்தம் பண்ண முடியாது. இதேமாரி தான் சுத்தம் பண்ண போகிறோம். தண்ணி விட்டுட்டுலாம் மம்டியை போட்டோம்னா நம்ம அவ்வளோதான், நம்மளால் வேலையே செய்ய முடியாது, அந்தளவுக்கு ஆகிடும். பாருங்கள் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் வேலை இல்லை. பாருங்கள் நீட்டாக இருக்கா. அதுக்கப்புறம் அந்த சேமந்தட்டெலாம் ஃபுல்லாக வெட்டி விட்டோம்னு வச்சுக்கலாம். வெட்டி விட்டுட்டு அடுத்தது வயலுக்கு நடவுக்கு ரெடி ஆகுது. அதனால தான் இவ்வளோ ஒரு உழைப்பு போட வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு நீங்களே பாருங்கள், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணவே மாட்டேறீங்க, வாரீங்கன்னு ஒரு லைக் 2 லைக் தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்ல நினைக்காதீங்க. ஜாலியாக தான் இருக்குது. அது கூட ஒரு அடுத்த வாட்டி நல்ல வீடியோ போடுவோம். ஓகே, நன்றி, பாய் பாய், வணக்கம்.